200 காடையை வச்சு பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புக்கே, எல்லாரும் வாங்க. மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். காடை தயிர் கல்லுப்பு அதிகமா தெரியுது. செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய், பட்டை வகை, வெங்காயம், அரைச்ச மிளகாய்ச்சாந்து, பச்சை மிளகாய், மல்லித்தலை, புதினா, அரைச்ச இஞ்சி பூண்டு, நறுக்கின தக்காளி, தயிர்ல ஊற வச்ச காடை, கல்லுப்பு, கோழி வேற பிரியாணி அரிசி
கல்லுப்பு, மல்லித்தலை, புதினா, முந்திரி, திராட்சை, சுத்தமான நாட்டு பசு நெய், நெருப்பு பூராமே அள்ளி தாத்தா கைப்பக்குவத்தில் காடை பிரியாணி. காடெல்லாம் அப்படியே மாவு மாதிரி வந்திருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த காடை பிரியாணி சுவை மட்டும் இல்லை, மனமும் பிரமாதம். மிரட்டியிருக்கார் தாத்தா. வேற லெவல் பிரியாணி, காடை பிரியாணி. Yeah.